ஒரு டைம் அதுலேருந்து வந்தாங்க, மறுபடியும் அதுக்குள்ளேயே போயிட்டு வராங்க. அவங்களுக்கு அது ஜாலியாக இருக்கும் போல், இப்படி விளாட்றாங்க. இந்த மாதிரி சின்ன பிள்ளையில நீங்கள் விளாண்டது உண்டா? எடுத்துட்டீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஒரு 5க்கு மேலே தான் இருக்கும். கரெக்டாக 5:45 வந்து ஆகுது. நல்லா மழை பெய்யுது. என் ஹஸ்பண்ட் எனக்கு இங்கே பாருங்கள், நல்லா முட்டை ஜீரகம் போட்டு நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. அதை நான் சாப்பிட போகிறேன். இங்கே ஒருத்தனை பாருங்கள், எனக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வைக்காம, உனக்கலாமியா பைரவ், இந்தா இரு. இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், இங்கே நான் படுத்திருக்கேன். அவன் மழை பெஞ்சதும் மாடிக்கு அவனாக ஓடுவான். பார்ப்போம். ஒன்றும் தெரியாத மாதிரி படுத்திருப்பான். இன்னும் அவனுக்கு மழை பெய்யுறது தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா லைட்டாக பெஞ்சிட்ருக்கு. அதனால் நம்ம தலைவர் சும்மா படுத்திருக்காரு இப்போதைக்கு. நல்லா சடச்சடான்னு பெய்ய ஆரம்பிச்சுன்னா ஒரே ஓட்டம்தான். அவங்களுக்கு அதை காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ வயிறும் நல்லா மழை பெய்யுது. இப்போ போகணுன்றக்காண்டி பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்கே இருக்கிறதுனால இப்போ போகாமல் இருக்கான். ஏண்டா பேரா இல்லைன்னா நேரம் ஓடிப்பாரு. நம்ம அசலை விட்டுட்டு மேலே ஓடிக்கலாம். பைரவ் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன் கிளம்புவோமான்னு. நான் நிற்கிற வாசி போக மாட்டான். பைரவ் நோடா, பைரவ் நோ, இந்த கிளம்பிட்டேன். பைரவ் நோ, இந்த கிளம்பிட்டேன்ல. எப்படி போகிறான்னு பாருங்க, திருட்டுத்தனமா. சரியான ஆள். அப்படியே போய் விளாடுறது மலையில். கட்டி போட்டேன். அவன் பார்க்குறத பாருங்க, நம்மளை கட்டி போட்டாங்களே, மலையில் போய் நட முடியலேன்னு பார்க்குறேன். அவன் என்ன பைரவ், பைரவ், டேய் பைரவ், கேட்குதா? அவனை அவுத்து விடலேன்னு அத்துட்டான். அவன் வச்சு அந்த செயினவே அத்துட்டான். பாருங்க, உன்னெல்லாம் என்ன பண்ணலாம்? வேற பிட்ல அத்துருக்கான். அன்னைக்கு அதுல அத்தான், சரி அதை முடிச்சு போட்டு வச்சோம். இன்னைக்கு கடிச்சு வேற அந்த இன்னொரு பாருங்க. அது சும்மா விடக்கூடாது. அத்தை பொறுப்பான அந்த செயினை போட்டு இழுக்கிறது. அப்போதான் நாளைக்கு கட்ட மாட்டாங்கன்னு. பாருங்க, பாருங்க, சேட்டை ஓவர் ஆயிடுச்சு உனக்கு. பாருங்க, போப்பா, பாருங்க, அது சும்மா அத்துறணும் உடனே. அதான் அவனுக்கு வேலை. அந்த மாதிரி சேட்டைக்காரன் நான் பார்த்ததே இல்லை. இப்படி இருக்கான். பாருங்க, அத்துறணும் அதை. பாருங்க ஆக்ரோஷத்தை. பைரவே, செயினை நம்ம இனிமேல் கட்டக்கூடாது. இவங்க நம்ம ஃப்ரீயாகவே விட மாட்டேன்னு நினைப்போம் உனக்கு. அதனால தான் அதை அத்துட்டா இவங்க எப்படி நம்ம கட்டுவாங்க? பாருங்க, அத்தாடி அத்தை ஒருபாடு என்னடா கற்றுக்கிட்டு இருக்க? பைரவே, அடுத்து கட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த கிளம்பிட்டேன்ல, எங்கே போவான்னு நினைக்கிறீங்க? அப்படியே போய் இது பாருங்க, மலையில் தெரியணும் அவனுக்கு. மழை பெய்கிறப்ப மழை தண்ணி பிடிக்கணுன்றக்காண்டி மேலே போய் வச்சுருப்பாங்க போல். இது குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ல, அதனால் அது ஃபில்டர் பண்ணி அப்படியே வடிகட்டி குடிச்சிடலாம். நல்லாயிருக்கும். மழை தண்ணி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டோம்னா மேலே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அது மேலே விழுந்துடும்.